ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீட்டில் நாங்கள் ஜெயம் ரவி, கார்த்தி மற்றும் விஜய் சேதுபதி மற்றும் சிவாஜியம் பற்றிய கம்பேஷனை பார்ப்போம். அதுக்கு நீங்கள் சேனலுக்கு புதியவராக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முதலாவது பெயர், பிறந்த இடம், வயது, பிறந்த இடம் என்பதை பற்றி பார்ப்போம். ஜெயம் ரவி, கார்த்தி, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன். ஜெயம் ரவி பிறந்த இடம் 10 செப்டம்பர் 1980. கார்த்தி பிறந்த தினம் 25 மே 1977. விஜய் சேதுபதி பிறந்த தினம் 16 ஜனவரி 1978. சிவகார்த்திகேயன் பிறந்த தினம் 14 பிப்ரவரி 1985. ஜெயம் ரவியோட தற்போதைய வயது 40, கார்த்தியோட தற்போதைய வயது 44, விஜய் சேதுபதி தற்போதைய வயது 43, சிவகார்த்தி தற்போதைய வயது 36. ஜெயம் ரவி பிறந்த இடம் மதுரை, கார்த்தி பிறந்த இடம் சென்னை, விஜய் சேதுபதி பிறந்த இடம் ராஜபாளையம், சிவகார்த்திகேயன் பிறந்த இடம் சிங்கம்பூனேரி. அடுத்து இவங்களோட உயரம், எடை, மனைவி, பிள்ளைகள் பற்றி விவரத்தை பார்க்கலாமாங்க. ஜெயம் ரவியுடைய உயரம் 1.5 மீட்டர், கார்த்தி 1.8 மீட்டர், சிவகார்த்திகே 1.5 மீட்டர், விஜய் 1.7 மீட்டர். ஜெயம் ரவியுடைய எடை 77 கிலோ, கார்த்தியோட 78 கிலோ, விஜய் சேதுபதியுடைய எடை 65 கிலோ, சிவகார்த்தியோட எடை 69 கிலோ. ஜெயம் ரவியுடைய மனைவி பெயர் ஆர்த்தி, கார்த்தி மனைவி பெயர் ரஞ்சனி, விஜய் சேதுபதி மனைவி பெயர் ஜெஸ்ஸி, சிவகார்த்தி மனைவி பெயர் ஆர்த்தி தாஸ். ஜெயம் ரவிக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றனர், கார்த்திக்கு 2 பிள்ளைகள் இருக்கின்றனர், விஜய் சேதுபதிக்கும் 2 பிள்ளைகள் இருக்கின்றனர், சிவகார்த்திக்கும் 2 பிள்ளைகள் இருக்கின்றனர். அடுத்து இவங்களோட ராசி, மதம், கல்வி தகமை மற்றும் தொழில் பற்றி விவரம் பார்க்கலாம் வாங்க. ஜெயம் ரவியோட ராசி கன்னி, கார்த்தியோட ராசி மிதுனம், விஜய் சேதுபதியோட ராசி மகரம், சிவகார்த்தியோட ராசி கும்பம். ஜெயம் ரவி இந்து மதத்தைச் சேர்ந்தவர், கார்த்தி இந்து மதத்தைச் சேர்ந்தவர், விஜய் சேதுபதி இந்து மதத்தைச் சேர்ந்தவர், சிவகார்த்திகேயனும் இந்து மதத்தைச் சேர்ந்தவர். ஜெயம் ரவி விஷுவல் கம்யூனிகேஷன் பட்டம் முடிச்சிருக்காரு, கார்த்தி பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காரு, விஜய் சேதுபதி பிகாம் முடிச்சிருக்காரு, சிவாஜியும் பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காரு. பொது அடிப்படையில் 4 பேர் நடிகர்களாக இருக்கின்றார்கள். விஜய் சேதுபதியும் சிவாஜி தயாரிப்பாளராக இருக்கிறார். அடுத்து அறிமுகமான படம், மொத்த படங்கள், சம்பளம், சொத்து விவரம் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஜெயம் ரவி அறிமுகமான படம் ஜெயம், கார்த்தி அறிமுகமான படம் பருத்தி வீரன், விஜய் சேதுபதி அறிமுகமான படம் தென்மேற்கு பருவக்காட்சி, சிவகார்த்தியின் அறிமுகமான படம் மெரினா. ஜெயம் 25 படம் நடிச்சிருக்காரு, கார்த்தி 20 படம் நடிச்சிருக்காரு, விஜய் 44 படம் நடிச்சிருக்காரு, சிவாஜி 16 படம் நடிச்சிருக்காரு. ஜெயம் ரவியோட சம்பளம் 5 கோடி, கார்த்தியோட சம்பளம் 8 கோடி, விஜய் சேதுபதி சம்பளம் 10 கோடி, சிவாஜியோட சம்பளம் 12 கோடி. ஜெயம் ரவி சொத்து மதிப்பு 90 கோடி, கார்த்தியோட சொத்து மதிப்பு 90 கோடி, விஜய் சேதுபதி சொத்து மதிப்பு 80 கோடி, சிவகார்த்தியோட சொத்து மதிப்பு 110 கோடி. அடுத்து வரும் படங்களில் பிளாக் பஸ்டர், சூப்பர் ஹிட், ஸ்மார், தோல்வி படங்களை பற்றி விவரம் பார்ப்பாங்க. ஜெயம் ரவிக்கு 2 படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு, கார்த்திக்கு 2 படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு, விஜய் சேதுபதிக்கு 3 படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி, சிவாஜி 3 படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. ஜெயம் ரவிக்கு 12 படம் சூப்பர் ஹிட்டாக போயிருக்கு, கார்த்திக் 9 படங்கள் சூப்பர் ஹிட்டாக போயிருக்கு, விஜய் சேதுபதி 20 படங்கள் சூப்பர் ஹிட்டாக இருக்குது, சிவாஜி 6 படங்கள் சூப்பர் ஹிட்டாக இருக்குது. ஜெயம் ரவிக்கு 5 படங்கள் சுமாராக போயிருக்கு, கார்த்திக் 5 படம் சுமாராக போயிருக்கு, விஜய் சேதுபதி 7 படம் சுமாராக போயிருக்கு, சிவாஜி 5 படம் சுமாராக போயிருக்கு. ஜெயம் ரவிக்கு 4 படம் தோல்வி அடைஞ்சிருக்கு, கார்த்திக் 4 படம் தோல்வி அடைஞ்சிருக்கு, விஜய் சேதுபதி 12 படங்கள், சிவாஜி 2 படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம்.